இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி மாற்றி குடிக்கிறதுனால கிளைமேட் சேஞ்சஸ்னால சளி பிடிக்குது. கோல்டுங்கிறது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். முக்கியமாக குழந்தைங்களுக்கு சளி அடிக்கடி வரும். வருஷத்தில் 1 to 3 வாட்டி சளி பிடிக்குதுன்னா அது நார்மல் தான். பட் அடிக்கடி சளி பிடிக்குதுன்னா பாடியில் இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். சளிதானே அப்படியே விட்டுடக்கூடாது. மேபி சைனசைட்டிஸ், நிமோனியா, ஆஸ்துமா, டிபி ஆக மாற சான்சஸ் இருக்குது. இதை செக் பண்ணணும். அப்படி எதுவும் இல்லாமல் இருந்தும் சளி பிடிக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். பெப்பர், மிளகு நம்ம வீட்டில் இருக்கிறது தான். 2 to 3 மிளகை வந்து டெய்லி சாப்பிட்லாம். மிளகை அப்படியே எடுத்துக்க பிடிக்கலனா அதை பவுடர் ஃபார்மில் உணவில் சேர்த்துக்கலாம். அவியல், பொரியல், முட்டையில் சேர்த்துக்கலாம். ரசம் வச்சு குடிக்கலாம். இதெல்லாம் வந்து சளியை கம்ப்ளீட்டாக குணமாக்கும். அடுத்து வந்து தூதுவளை இலை, இதை வந்து ரசம் வச்சு குடிக்கலாம். கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து கூட அதோட சாறை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இஞ்சி சாறு கூட தேன் கலந்து 2 டீஸ்பூன் கொடுக்கலாம். இதை வந்து கம்ப்ளீட்டாக சளியை வந்து குறைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தும்பை இலை. இந்த தும்பை இலையோட வெங்காயம் சேர்த்து தண்ணியில் காய வச்சு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக சளியை வந்து குறைக்கும். கருந்துளசி 2 to 3 தினமும் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டு வந்தால் கபத்தை முழுமையாக குறைக்கும். பால் எடுத்துக்கக்கூடாது, ஒயிட் பாய்சன்னு சொல்லுவாங்க. பால் குடித்தா கபத்தை அதிகப்படுத்தும். ஸோ சளி பிடிக்கும் டைமில் வந்து பால் வந்து எடுத்துக்காதீங்க. தொண்டை பகுதியில் எரிச்சல் ஏற்படும். அதை எப்படி குறைக்கலான்னா வெந்நீரில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு வாய் கொப்பளிக்கலாம் அடிக்கடி. இது மட்டும் இல்லை, நேச்சர் கியூர் ட்ரீட்மெண்ட்ஸில் ஃபேஷியல் ஸ்டீம், ஆவி பிடிப்பது, ஜலநேத்தி, சூத்திரநேத்தி தருவாங்க. அப்போ உள்ளே இருக்க மியூக்கஸ், பொல்யூஷன் எல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே வரும். இந்த மாதிரியான நேச்சர் கேர் சம்மந்தமான அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? டெய்லி என்னோடய சேனலை மறக்காமல் பாருங்கள்.